ஹாய் ஹலோ காய்ஸ், வெல்கம் பேக் டு டெக்கி மச்சி. இந்த நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, வேறு ஒன்றும் இல்லை. எப்படி இதேமாரி பார்த்தீங்கன்னா ஈவெண்ட்ஸ் தமிழ், அதுவும் பார்த்தீங்கன்னா கேமிங் தமிழ் மாரி எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதான் நம்ம க்ரியேட் பண்ணது பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்டிவாக அவரேமாரி எப்படி க்ரியேட் பண்ணுறது ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். ஓகேவா நண்பா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லுச்சு. அது என்ன கேட்டினா, வேற ஒன்றும் நேற்று பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் மெசேஜ் பண்ணுறாரு, நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அவர் பார்த்தீங்கன்னா என்ன கேட்டிருந்தாருன்னா, உங்கள் சேனல் ப்ரொமோட் பண்ணுவோம் ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தாரு. சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ரமோட் பண்ணுங்க ப்ரோ அப்படின்னா சரின்ட்டு இன்றைக்கி காலைல போய் அவங்க சேனலில் பார்க்குறேன். நம்ம வீடியோ பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைனாக ஃபுல்லாக போட்டிருக்காரு. போய் மறக்காமல் அவர் சேனல் போய் பாருங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். நம்ம வீடியோ பார்க்குற எல்லோரும் அந்த சேனலை போய் பாருங்கள். ஓகே கைஸ், அவருக்கு முதல்ல ஒரு ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ப்ரோ. அவர் சேனல் பார்த்தீங்கன்னா லாக்கி கேமிங் எஃப்எஃப். ஓகே, அவரும் தரமான கண்டென்ட்ஸ்லாம் போய் போடுவார். போய் மறக்காமல் பாருங்கள் கைஸ். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிராண்ட் ஆகணும்னு முடிவு பண்ணிட்டான். பிராண்ட்னா அந்த பேர்ல ஒரு கெத்து இருக்கு, அது எல்லாருக்கும் தெரியும். ஓகே கைஸ், ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும் பார்த்தா கேலரியை ஓப்பன் பண்ணிங்க. கேலரியை ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நான் இன்குபேட்டரை பற்றி தான் நான் ஈவெண்ட்ஸ் போடுறேன். ஆனால் இன்குபேட்டர் இருக்க ஸ்டோனை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. நீங்கள் அதை பண்டில் பற்றி போடுறீங்கன்னா அந்த பண்டிலை பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுங்க. ஓகே நண்பா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா எப்படி பேக்ரவுண்டில் ரிமூவ் பண்ணுறது அந்த பண்டிலுக்கெல்லாம் அதை பார்த்தா அதையும் கடைசி இப்போ சொல்கிறேன். ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயினாக சொல்ல வர்றது இந்தமாரி இன்குபேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த 4 ப்ளூ பிரிண்ட்டையும் 4 அந்த கன் ஸ்கின்னையும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கிராப் பண்ணி வச்சுங்க. ஓகே, எல்லாத்தையும் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது எப்படி பேக்ரவுண்ட் இமேஜ் ரிமூவ் பண்ணுறோன்னு பார்த்துடலாம். ஓகே கைஸ், போட்டு இப்போ பார்த்தீங்கன்னா க்ரோம்குள்ளே போயிடுங்க. க்ரோம்குள்ளே போயிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா ரிமூவ் பிஜின்னு போடுங்க. ரிமூவ் பிஜி ஓகே அப்படின்னு போட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் ஒரு வெப்சைட்குள்ளே போகும். பார்த்தீங்கன்னா அப்லோட் இமேஜ். ஓகே, அப்லோட் இமேஜ்னு ஒன்று காமிக்கும். அந்த நீங்கள் என்ன சொல்ல வரீங்க, என்ன இமேஜை போடணும்னு நினைக்கிறோம் அதில் போட்டுட்டு ப்ளூ பிரிண்ட் அந்த ஸ்டோனை போட்டோம். அந்த பேக்ரவுண்டில் இருக்க ரிமூவ் ஆகிடும். இப்போ நீங்கள் பண்டில் போடுறீங்கன்னா அந்த பண்டிலில் இருக்க பேக்ரவுண்ட்லாம் ரிமூவ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சிலது மட்டும் இருக்குது. அதை எப்படி எரேஸ் பண்ணுறாங்க, எடிட்டில் போய்க்கங்க. எடிட்டில் போயிட்டு ரெண்டாவது ஆப்ஷன்லாம் எரேஸ் அண்டு ரீஸ்டோர்னு இருக்கும். எரேஸை கொடுத்துட்டு அதை பார்த்தா எரேஸ் பண்ணி விட்ருங்க. ஓகேவா? எரேஸ் பண்ணிவிட்டு மேலே பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். சேவ் பண்ணிடுங்க. ஓகேவா? டவுன்லோட் ஆகிடும். ஸ்ட்ரெயிட்டாக கேலரிக்குள்ளே சேவ் ஆகிடும். ஓகேவா நண்பா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் பிக்சல் லேப் ஓப்பன் பண்ணுங்க. பிக்சல் லேப்பை ஓப்பன் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா எப்பயும் போல் தான். ஓகே, எப்பயும் போல் 3 டாட் பட்டன் கிளிக் பண்ணிக்க. 3 டாட் பட்டன் கிளிக் பண்ணிட்டு இமேஜ் சைஸை கொடுங்க. இமேஜ் சைஸ் ஓகேவா? இமேஜ் சைஸ் ஓகேவா? அது கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப் தம்ப்நெயில்னு ஒரு 5வது ஆப்ஷன் இருக்கும். ஓகேவா? யூடியூப் தம்ப்நெயிலுங்கிறத கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் ரீசெட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் கொடுத்துட்டு நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் என்ன போட்டிருந்தாரு, அந்த MP5 வாங்கிட்டேன் அப்படின்னு போட்டிருந்தாங்க. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு பேக்ரவுண்ட் தான். ஓகே, இது ஃபஸ்ட்டு இது ஒரு பேக்ரவுண்ட் தான். இது பார்த்தீங்கன்னா அப்படியே இன்னொரு காப்பி எடுத்துக்கங்க. அதை லாக் போட்டுட்டு இன்னொரு காப்பி எடுத்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தா அதை பார்த்தா எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வச்சு கொஞ்சம் அப்படியே லைட்டாக கீழாக்க வச்சுட்டு அதை லாக் பண்ணி விட்ருங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் உங்கள் சேனல் லோகோவோ இல்லை உங்கள் ஃபேஸ் ரிவீலோ ஃபேஸோ அதை கூட வச்சுக்க. இப்போ பார்த்தா கேமிங் தமிழ் ஃபேஸை வச்சாச்சு. அவர் ஃபேஸை வச்சுட்டு பார்த்தீங்கன்னா ஷேடோ ஆட் பண்ணிங்க. இப்போ மறக்காமல் ஷேடோ ஆட் பண்ணிங்க. பிளாக் கலர் ஷேடோ ஆட் பண்ணிவிட்டு ஸ்டாக்கும் ஆட் பண்ணிங்க. ஒயிட் கலர் ஸ்டாக்கு. ஓகேவா? ஒயிட் கலர் ஸ்டாக் வச்சுட்டு 1ல் வச்சுருங்க. ஓகேவா? பார்க்க நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இன்குபேட்டர் ஸ்டோன் எடுத்துங்க. அதில் போய்ட்டு ஒப்பாசிட்டின்னு ஒன்று இருக்கும் அந்த கலர் ஃபில்டர் பக்கத்தில். ஒப்பாசிட்டிங்கிறத ஒரு 55 வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் அப்படியே இருக்கணும். பிரைட் ஆகும்னு நினச்சிங்கன்னா கலர் ஃபில்டரில் போய்ட்டு சேச்சுரேஷனுங்கிறது இன்க்ரீஸ் பண்ணி விட்ருங்க. ஓகேவா நண்பா? அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு எங்கெங்கே வைக்கணும் ஒரு 2 வச்சுக்கோங்க. ஓகேவா? பார்த்தீங்கன்னா அந்த 2 எடுத்தாச்சு. இன்னொரு காப்பி எடுத்து அது ஒரு சைடில் வச்சுக்கிறேன். ஓகேவா? நீங்கள் எதாவது பண்டில் போடுறீங்கன்னா அந்த பண்டிலை பற்றி போடுறீங்க, அந்த பண்டிலை கூட வச்சுக்கலாம். ஓகேவா நண்பா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ எதுக்கு அந்த 4த்தையும் எடுத்தோன்னா அவரும் அதேமாரி தான் போட்டிருப்பார். ஓகேவா? அந்த 4த்தையும் பார்த்தீங்கன்னா அப்படியே வரிசையாக போட்டிருப்பார் 1 பை 1. அதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணிட்டு கரெக்டான இடத்துல வச்சுட்டு ஷேடோ ஆட் பண்ணி விட்ருங்க. ஷேடோ பிளாக் கலரு. அடுத்த பார்த்தா இன்னொன்று பார்த்தா 4 இருக்குது இல்லையா? அதேமாரி பார்த்தா 1 பை 1 வச்சுடுங்க. ஓகே, அப்போ அப்படியே ஒரு ஸ்லாண்டிங்காக வரணும். ஓகேவா? ஒரு கேர்வாக வரணும். ஓகேவா? அதனால தான் அப்படின்னா அதுலேயும் ஷேடோ ஆட் பண்ணிக்கோங்க. ஷேடோ ஆட் பண்ணிக்கிட்டு ஓகே அது ஒழுங்காக வச்சிடலாம். ஓகேவா? ஒழுங்காக வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தா இன்னொன்று ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இன்னொன்று பார்த்தா அடுத்து இதான்
பச்சை கலரு ஓகேவா. இது இந்த இன்குபேட்டர் யாரெல்லாம் எடுத்தீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க நண்பா ஓகேவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கும் அதேமாதிரி ஷேடோ ஆட் பண்ணிக்கோங்க. ஷேடோ ஆன் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா லாஸ்ட் ஒன்று ஓகேவா. லாஸ்ட் ஒன்று எங்கே பார்த்து ப்ளூ கலர் ஓகேவா. ப்ளூ கலர் எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு எந்த இன்குபேட்டர் MP5 பிடிச்சிருந்தனாலும் கமெண்ட் பண்ணுங்கள் ஓகேவா. நான் தெரிஞ்சுக்கிறேன் பார்த்து ஓகே. அதுக்கப்புறம் இதையும் ஆட் பண்ணிவிட்டு இதுக்கும் அதேமாதிரி ஷேடோ ஒன்று ஆட் பண்ணி விட்டுங்க. அதே கேர்வ் ஆட்டாக இருக்கணும் ஓகே. அதுக்கப்புறம் பார்த்தா இதுவும் அதேமாரி ஆட் பண்ணி விட்டுட்டு எல்லாத்தையும் லாக் பண்ணி விட்ருங்க ஓகே. லாக் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா அந்த இது எடுத்தோம்ல அந்த பேக்ரவுண்டுக்கு முன்னாடி ஒரு MP5 ஸ்க்ரீன் அதை பார்த்தீங்கன்னா அதை எடுத்துகிட்டு உங்கள் கரெக்டான அந்த 4 இமேஜ் வச்சுக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் மேலே வச்சுக்கோங்க ஓகே. மேலே வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு பிரைட் இல்லைனா சேச்சுரேஷனை போய்ட்டு இன்க்ரீஸ் பண்ணிடுங்க ஓகே. கலர் ஃபில்டர் போய்ட்டு சேச்சுரேஷன் இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதை 4 இமேஜுக்கும் கொஞ்சம் கீழே அப்படியே இருக்கிற மாரி வச்சுக்கணும் ஓகே. அப்போ தான் கீழே நம்ம டெக்ஸ்ட்டு போடுறதுக்கு கரெக்டாக இடம் இருக்கும் ஓகே. அதனால தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாக் பண்ணி விட்ருங்க ஓகேவா. எல்லாத்தையும் லாக் பண்ணி விட்டாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். டெக்ஸ்ட்டு தான் ஆட் பண்ணணும் ஓகேவா. டெக்ஸ்ட்டு என்ன அவங்களுக்கு போடணும்னு தோணுதோ அதை போட்டு அவர் என்ன போட்டிருந்தாருன்னா ஐ காட் ஓகே இன்னும் வந்து போட்டிருந்தாரு ஐ காட் நியூ இன்குபேட்டர் MP5 கன் ஸ்கின்னு போட்டிருப்பாரு. இன்குபேட்டர் இது ஃபஸ்ட்டு இதை போட்டுக்கலாம் ஓகே. அது போட்டுட்டு முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபாண்ட் ஆட் பண்ணிக்கலாம் ஓகே. ஃபாண்ட்டு கொடுத்துங்க. ஃபாண்ட்டு கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா மை ஃபாண்ட் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரோம். அவர் ஃபாண்ட்டு நம்ம நிறைய எக்கச்சக்கமான ஃபாண்ட்ஸ் லிங்க்கு கீழே தரோம். எல்லாம் யூடியூபர் யூஸ் பண்ணுறதா நண்பா ஓகேவா. அதை பார்த்தீங்கன்னா மறக்காமல் டவுன்லோட் பண்ணுங்கள். அது எப்படி ஆட் பண்ணுறது எப்படி கிராடியேட் கலர்லாம் கொடுக்குறதுன்னு பார்த்தா ஒரு வீடியோ தனியாக போட்டிருக்கோம். அது கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரோம். மறக்காமல் போய் டவுன்லோட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் கலர் ஆட் பண்ணிட்டு இதான் கிராடியேட் ஓகேவா. கிராடியேட் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் அந்த இது ஒயிட்டும் பிளாக்கும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேடோ பிளாக் கலர் ஷேடோ ஓகே. பிளாக் கலர் ஷேடோ ஆட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா இன்னர் ஷேடோன்னு ஒன்று இருக்கும். இன்னர் ஷேடோ ஆட் பண்ணிட்டு ஒயிட்டில் வச்சுட்டுங்க. ஒயிட்டில் வச்சுட்டு 7 கொடுத்துருங்க ஓகே. பார்த்தீங்கன்னா அவர் எப்படி பண்ணால் அதேமாரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கு போயிட்டு பிளாக் கலர் ஆட் பண்ணி ஓகேவா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓகேவா. அதுக்கப்புறம் பார்த்தா அது இன்னொரு காப்பி எடுத்துக்கோங்க ஓகேவா. வெயிட் பண்ணுங்கள். அது லாக் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் அதை இன்னொரு காப்பி எடுத்துகிட்டு அடுத்து என்ன பண்ணுன்னு போட்டிருப்பாருன்னா வெயிட் பண்ணுங்கள். ஆல் MP5 ஸ்கின் ஓகேவா. கன் ஸ்கின்னு போட்டிருப்பார் ஓகேவா. அதை அப்படியே போட்டுக்கலாம் ஓகேவா. ஓகே காய்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தா கிராடியேட்லாம் எப்படி ஆட் பண்ணுறது அது என்னென்ன கிராடியேட்லாம் ஆல் யூடியூபர்ஸ் என்னென்ன யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தனியாக வீடியோலாம் போட்டிருக்கோம். எல்லாம் யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். போய் மறக்காமல் கீழே போய் டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கும் லிங்க் தரேன். போய் மறக்காமல் பாருங்கள் அந்த வீடியோவை பாருங்கள் ஓகே. நம்ம அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதை இதேமாரி ஆட் பண்ணியாச்சு ஓகேவா. இதேமாரி பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே அதை கொஞ்சம் பெருசாக வச்சுக்கிட்டு அதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்னர் ஷேடோவை பார்த்தீங்கன்னா அது நம்ம காப்பி எடுத்தோம் இல்லையா. அது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் தான் இன்னர் ஷேடோ இருந்தது. அதை பார்த்தீங்கன்னா மாற்றிட்டு ப்ளூ கலர் வச்சுருங்க ஓகே. ப்ளூ கலரில் வச்சுருங்க ஓகேவா. ப்ளூ கலர் வச்சுட்டு அதே 7 ஆல்ரெடி 7ல் தான் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா மாற்றிக்கோங்க. ஸ்டாக் பார்த்தீங்கன்னா அது அந்த கலர் என்ன கலர் இருக்கோ அதே கலர் வச்சுருங்க. ப்ளூ கலர் வச்சுட்டு திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 1 வச்சுக்கோங்க ஓகேவா. 1 வச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுங்கள். கரெக்டாக பார்த்தீங்கன்னா சார்ஜை பாருங்கள் ஒன்றும் தான் இருக்குது ஓகேவா. அது எவ்வளோ எப்போ சுவிட்ச் ஆஃப் ஆகும்னு தெரியாது ஓகே. அதை பார்த்தீங்கன்னா இன்னொரு காப்பி எடுத்துக்கோங்க. காப்பி எடுத்துகிட்டு அதில் என்ன போடுறீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ டைமண்ட் செலவாச்சுன்னு போடுங்க ஓகே. இப்போ அவர் என்ன போட்டிருப்பாருன்னா RIP 10K டைமண்ட்ஸ்ன்னு போட்டிருப்பார். நான் வெறும் RIP 10Kன்னு தெரியாமல் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் அப்புறமேட்டு ஆட் பண்ணிக்கலாம். வெயிட் பண்ணுங்கள் ஓகே காய்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எதை ஆட் பண்ணிடலாம் ஃபாண்ட் ஆட் பண்ணிக்கலாம் ஓகேவா. ஃபாண்ட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஃபாண்ட்டு ஆட் பண்ணணும்னு காமிக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது ஓகே நண்பா. மறக்காமல் போய் டவுன்லோட் பண்ணி ஆட் பண்ணிக்கோ ஓகே நண்பா. அதுக்கப்புறம் பார்த்தா நம்ம காப்பி தானே எடுத்தோம். அதனால் ஸ்டாக்கு ஷார்ட்லாம் ஆட்டோமேட்டிக்காக ஆடில் தான் இருக்கும் ஓகேவா. அதுக்கப்புறம் கலர் மட்டும் வேறு ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச கலர் எதாவது ஆட் பண்ணிக்கோங்க. கிராடியேட் கலர் ஓகேவா. ஓகே காய்ஸ் அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தம்ப்நெயில் ரெடி ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள் கரெக்டாக வச்சிடலாம் ஓகேவா. இப்போ பார்த்தா கரெக்டாக வச்சாச்சு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேவ் கொடுத்துருங்க. சேவ் இமேஜ் கொடுத்துட்டு அல்ட்ராவில் வச்சுங்க. அப்போ தான் பார்க்க நல்லாயிருக்கும். அதனால் அல்ட்ராவில் வச்சுட்டு சேவ் கொடுத்துருங்க ஓகே காய்ஸ். இந்த தம்ப்நெயில் ரெடி. ஓகே காய்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ப்ளீஸ் ஒரே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் ஆனில் கொடுத்துருங்க. ஏன்னு கேட்டால் நம்ம டெய்லி கண்டென்ட்ஸ் போட்டுட்ருக்கோம். எல்லாமே யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் மட்டும்தான் போடுறோம் ஓகே காய்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க ஓகேவா. இப்போ அப்படி ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணிவிடுங்க ஓகேவா நண்பா. அதுக்கப்புறம் பார்த்தா மறக்காமல் ஒரு சேனலை போய் பார்த்து விசிட் பண்ணுங்கள் ஓகேவா. பார்த்து உங்களுக்கு அவரும் நல்ல கண்டென்ட்ஸ்லாம் போடுவாங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க ஓகே. அவருக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் போட்டதை இப்போ போட முடியல. ஏன்னு கேட்டால் அது ஏதாவது காப்பிரைட் கிளைம் வந்துடுமோன்ட்டு தான் போகல. அவர் வீடியோ லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். மறக்காமல் போய் பாருங்கள் ஓகேவா. அதுக்கப்புறம்
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆளில் கொடுத்துருங்க. ஓகேவா நண்பா? அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சுது. அடுத்து என்ன வீடியோ போகணும் மறக்காமல் கமெண்ட் பண்ணிவிடுங்க. ஓகே காய்ஸ், பாய் பாய்.